இன்னைக்கு வந்து எக்ஸஸ் ஃபூட்டம், எக்ஸஸ் காஃப், ட்ரை காஃப் அதுக்குள்ள புள்ளியை பார்க்க போறோம். அந்த புள்ளி வந்து பாத்தீங்கன்னா ST40 ஸ்டமக் 40. அது எங்க இருக்குன்னு சொன்னா ஸோ இது வந்து பெட்டலா. இது வந்து பெட்டலா, அதாவது முழங்கால் சில்லெலும்பு. ஸோ இது வந்து இது மீடியல் லேட்டரல் சைடு, வெளிப்பக்கம். இது மீடியல். ஸோ இந்த டிப்ரெஷன் இந்த பெட்டலாவுக்கு கீழே, அதாவது முழங்கால் சில்லெலும்பு கீழே வந்து ST35. அங்கேருந்து 3 சூன் கீழே, இந்த 3 சூன் 4 விரல் ST36. ஸோ இங்கேருந்து 5 சூன் நேர் கீழே 5 சூன் வரும். 5 சூன்னா இந்த 4 விரலும் 3 சூன், 4 விரலும் 3 சூன். இது ஒரு சூன் அளவு. அப்போ 4 ஆச்சு. இன்னொரு விரல் வச்சிங்கன்னா இது வரும். இது வந்து ST38. இங்கேருந்து ஒரு சூன் பக்கவாட்டில் ST40 இருக்கு. ST40 இங்கே ST39 இருக்கும். இந்த மெரிடியன் இங்கே வந்துட்டு திரும்பி போயிட்டு இப்படி வரும். இது வந்து ST39. இந்த ST40 தான் எக்ஸஸ் ஃபூட்டம் பாயிண்ட், எக்ஸஸ் ஃபூட்டம் ட்ரைகாஃப். இதுக்கான எக்ஸஸ் ஃபூட்டம் ட்ரைகாஃப், வெர்டிகோ, சீசோபெனியா, எபிலப்சி, சீசோபெனியா மனச்சிதைவு நோய், எபிலப்சி. அடுத்து வந்து வெர்டிகோ, மயக்கம் வர்றது. இதுக்கெல்லாம் மிக மிக முக்கியமான புள்ளி. இந்த புள்ளியில வந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலமாகவோ அல்லது அக்குப்பஞ்சர் செய்வதன் மூலமாகவோ இந்த பிரச்சனைலாம் வந்து சரியா போயிடும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இந்த சைட்ல வந்து இந்த கீழே அதுக்கும் சுட்டி இடையில இருக்கும். அதாவது இதுக்கும் இடையில இருக்கும் இந்த பாயிண்ட். அதை பார்த்து போடுங்க. இது வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நீங்க அழுத்தம் கொடுத்தாலும் ஹெல்ப் பண்ணலாம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.